Hi friends, welcome to Amy Food Channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போறோம். ஸ்வீட் கார்ன் புலாவ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1 கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். 2 டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். சின்ன டம்ளர்ல ஒரு 2 டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து அதை அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். அரை மூடி அளவு தேங்காய் எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். வெங்காயம் நிறைய போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். காற்றுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், சீரகம் எடுத்துக்கலாம். சோம்பு தேவையில்லை, சீரகம் மட்டும் போதும். இனி வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு குக்கர் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் எண்ணெயும் நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடுவோம். அதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்துக்கு கூட நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காற்றுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கங்க. கிராம்புலையும் காரம் இருக்குது, இஞ்சி பூண்டு போடுறப்ப அதுலேயும் கொஞ்சம் காரம் வரும். ஸோ காற்றுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்குவோம். அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஸ்வீட் கார்ன் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட் கார்ன் நான் வேக வச்சு ஆட் பண்ணல, அப்படியே தான் ஆட் பண்ணுறேன். இந்த ஸ்வீட் கார்ன் பார்த்திங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். ஸோ நம்ம அப்படியே டைரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒருக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். புலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1 டைம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. இனி நம்ம பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்ன டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிட்டேன். அதனால் ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் அழுங்காமல் ஒருக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன். தேங்காய் பால் ஆட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த டம்ளர் 2 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்தேன். அதே டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் பாதி தேங்காய் பாலும் பாதி தண்ணியும் ஆட் பண்ணிக்க போகிறேன். எனக்கு ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் கிடச்சிச்சு. மீதத்துக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மொத்தத்துக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கங்க. லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி எல்லாம் தூவிட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்கும். நான் சின்ன அடுப்பில் தான் வச்சுருக்கேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மீடியம் டு ஹை ஃப்ளேம் அந்த அளவில் வச்சுட்டு ஒரு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கிட்டேன். உண்மையாலுமே இது சூப்பர் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக இருக்குங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தா சூப்பராக வெந்துருச்சு. எப்போவுமே குக்கரில் செய்கிற எந்த ஒரு ரைஸுமே பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே செஞ்சு வச்சுருங்க. அப்போ தான் அதோடைய டேஸ்ட்டும் நல்லா நமக்கு உதிரி உதிரியாகவும் கிடைக்கும். அடியெல்லாம் ஒட்டவே இல்லை, சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், தேங்க்யூ.